என்னடா சவுண்டு சைரன் சவுண்டு கேட்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இதை பற்றி தாங்க நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் ஒரு திருட்டு நடந்துருச்சுன்னா அந்த பொருள் உங்கள் கையை விட்டு அந்த பொருள் போயிருங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கேமராவில் வந்து பார்த்து யார் எடுத்து போயிருக்காங்க, நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, அடுத்த இதே பண்ண முடியும். அதை வந்து நம்ம திருட்டை வந்து நடக்கும்போதே நம்ம தடுக்கிறதுக்கு தாங்க இந்த அலாரத்தை வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விண்டோ, கதவு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒயர்லெஸ் சென்சார் வந்து கனெக்ட் பண்ணி நம்ம இந்த அலாரத்தோட ஆக்டிவேட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டிலேருந்து வெளியே போகிறப்ப இந்த ரிமோட் மூலிமா அலாரத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டு போனால் போதுங்க. அதுக்கு நடுவில் வந்து யாராவது அந்த அலாரத்தை டோரை யாராவது ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும், உங்கள் மொபைலுக்கு கால் வந்துடும். அந்த டெமோ தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ஒரு டோரில் வந்து நம்ம வந்து சென்சார் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த சென்சார் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம அலாரத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டு நான் கிளம்புறோம். அலாரம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இந்த டோரை நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நான் சைலண்டில் போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன் கால் வந்துருச்சு. உங்களுக்கு அலாரம் ஆக்டிவேட்டில் இருக்குது. நான் சைலண்டில் ரிமோட்டில் போட்டிருக்கேன். நான் நிறைய விதமான சென்சார் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வயர்லெஸ் வேண்டானா வயர்டு சென்சார்னாலும் வயர்டு சென்சார் போடலாம். வயர்லெஸ் சென்சார் இருக்குது இதில். இது வந்து எல்லாமே டோர் சென்சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹியூமன் ஆள் நடமாட்டம் இருந்துச்சுன்னா அலாரம் அடிக்கக்கூடிய பிஏ சென்சார் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. அது மாதிரி வைப்ரேஷன் சென்சார், யாராவது வந்து செவரை வந்து நம்ம பிரேக் பண்ணாலோ இல்லை கிளாஸை பிரேக் பண்ணாலோ இது ரெண்டுமே நம்ம ஆப்ஷன் இது யூஸ் பண்ண முடியும். அது இல்லாமல் வந்து ஒரு ஷட்டர் போட்டிருக்காங்க. ஒரு ஷாப்பில் வந்து பெரிய ஷட்டர் இருக்குது. இந்த ஷட்டருக்கு வந்து இந்த மாதிரி சென்சார் கொடுத்தோம்னா இது ஷட்டர் சென்சார்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சென்சார் கொடுத்தோம்னா நம்ம வந்து அலாரம் போட்டு சேஃபாக பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஸ்மோக் சென்சார் வந்து நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் ஆகும். நம்ம ஃபயர் அலாரம் தனியாக போட வேண்டாம். நம்ம இதிலேயே வந்து நம்ம வந்து ஸ்மோக் சென்சார்னு கொடுத்து அதுக்கான சேஃப்டி ஃபுல்லாக கொடுக்க முடியும். இந்த பிராண்டு சேஃப் லேப்புங்க. இது வந்து 20 வருஷமாக இந்த நிறுவனம் வந்து அலாரத்தில் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா ஃபுல்லாக வந்து இந்த அலாரம் சப்ளை பண்ணுறாங்க. மற்ற பிராண்டுக்கும் இந்த பிராண்டுக்கும் வந்து ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு பிராண்டு வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இம்போர்ட் பிராண்டு. அலாரம் பொறுத்த வரைக்கும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆயிடுச்சுன்னா அந்த அலாரத்தை வந்து நம்ம வந்து தூக்கி போகிற மாதிரி தான் ஆகும். அது சர்வீஸ் யாருமே பண்ண மாட்டாங்க. வாரண்டி இருக்க வரைக்கும் தான் கம்பெனியோட சப்போர்ட் தருவாங்க. வாரண்டி முடிஞ்சவரைமேட்டு அதோட சர்வீஸ் சப்போர்ட் வந்து எந்த ஒரு கம்பெனியுமே பிராண்ட்லேயும் தரமாட்டாங்க. இவங்க இந்த பிராண்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் தயாரித்தனால உங்களுக்கு 20 வருஷம் ஆனாலும் கூட அதோட ஸ்பேர் பாக்ஸ் வந்து ஈஸியாக மாற்ற முடியும். நீங்கள் அதை தூக்கி போட வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த பிராண்டோட வந்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி டெஸ்டிங்கில் வந்து நம்பர் 1 இருக்காங்க. ஒரு ப்ராடக்ட்டை தயாரித்து அப்படியே கஸ்டமர்கிட்ட கொடுக்காம அது ஒரு 10 days வந்து அதை ரன்னிங்கில் வச்சு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு ஃபுல் வாரண்டி பண்ணுறமேட்டு தான் கஸ்டமருக்கே கொண்டு போவாங்க. இந்த மாதிரி உங்கள் வீடியோ சேஃபாக மாற்றுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆட்டோமேஷன் செக்யூரிட்டி ப்ராடக்ட்டை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும்னா எவன் ஆட்டோமேஷன் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.